ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம வதக்கு சட்னி பார்க்க போறோம். இந்த வதக்கு சட்னி கொஞ்சம் வித்தியாசமா நம்ம கடுகை வதக்கி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போறோம். இந்த வதக்கு சட்னிக்கு நம்ம அடுப்புல ஒரு கடாய் வச்சிடலாம். அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சு அதையும் இதுல சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்த உடனே இதுல நம்ம ஒரு 5 வரமிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கின உடனே நம்ம ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி வதங்கி வந்தோடனே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இதுல சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்ப நம்ம வதக்கி வச்ச எல்லாமே ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம இதுல தண்ணி ஊத்த வேணாம். தண்ணி ஊத்தாம நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இதை ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். இப்ப அடுப்புல ஒரு கடாய் வச்சு கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டு அதை நம்ம எடுத்து வச்சிருக்க சட்னியில ஊத்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கடுகு வச்சு பொரிச்சு வதக்கின சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேங்க்யூ.